அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர் சிவவாக்கியன் ஆசியுடன் இந்த பதிவில் இடுவோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு ஓவர் ஐஸ் கட்டுது, கூலிங் அதிகமாக இருக்குது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்ட்டு தான் பார்ப்போம். இப்போது ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நண்பர் ஒருத்தர் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தார். என்னென்னா, என்னுடைய டபுள் டோர் ஃப்ரிட்ஜு ஓவர் ஐஸ் கட்டுது, பாட்டில் வச்சாலும் ஐஸ் கட்டுது அப்படின்னு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தெர்மோஸ்டாட்டை மாற்றிருக்கிறாரு. தெர்மோஸ்டாட்டை மாற்றியும் கம்ப்ரஸர் கண்டினியூவாக ஓடுது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்க்குறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா, டபுள் டோர் ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் ஐஸ் அதிகமாக கட்டுறதுக்கு என்னென்னலாம் காரணம்னா, ஃபேன் மோட்ரு ஓடுதான்னு பார்க்கணும். ஃபேன் மோட்ரு ஓடுனாலும் ஐஸ் கட்டினே இருக்கும். ரெண்டாவது, டைமர் சுவிட்சு முக்கியமானது. ஏன்னா டைமரில் இருந்து தான் நம்மளுக்கு 2 பக்கம் பிரியும். அதாவது என்னென்னா, ஒரு பக்கம் ஹீட்டருக்கு போகும், இன்னொரு பக்கம் கம்ப்ரஸருக்கு போகும். அப்போது அந்த டைமர் சுவிட்சு கரெக்டான ரொட்டேஷன் இல்லைன்னா ஹீட்டருக்கு போகாமல் வெறும் கம்ப்ரஸருக்கு மட்டும் லைன் கொடுக்கணும். அதை நம்ம மெயினாக பார்க்கணும். அடுத்தது பைமெட்டல்லாம் பார்க்கணும், ஃபீஸை பார்க்கணும், ஹீட்டரை பார்க்கணும். இப்போது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, நம்ம டபுள் டோர் ஃப்ரிட்ஜு ஒயரிங் டயக்ராமை போட்டு நான் விளக்கியிருப்பேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போது தெர்மோஸ்டாட்லேருந்து நேராக டைமர் சுவிட்சுக்கு வரும். டைமரில் இருந்து ஒரு பக்கம் பைமெட்டலு, ஃபீஸு, ஹீட்டருக்கு போகும், ஒரு பக்கம் கம்ப்ரஸருக்கு போகும். அப்போது இந்த டைமர் வேலை செய்யலை அப்படின்னா வெறும் கம்ப்ரஸருக்கு மட்டும் போகும், இல்லை ஒரு பக்கம் பைமெட்டலுக்கு போய் வெறும் ஹீட்ரு மட்டும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போது இதுதான் இங்கே ப்ராப்ளமே. அப்போது கம்ப்ரஸர் 8 மணி நேரம் தான் ஓடும், அப்புறம் ஆஃப் ஆகும், அரை மணி நேரம் ஆஃப் ஆகும். அப்போ அது வேலை செய்யலைன்னா டைமர் சுவிட்சு ப்ராப்ளமாக இருக்கும். இது அவருடைய கம்ப்ளைண்ட்டுக்காக.